ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கண்ணம்மா உலகம். இன்றைக்கி நம்ம கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஃபஸ்ட்டு என்டர் ஆன உடனே சிங்க் தான் இருக்குது பாத்திரம் கழுவுறதுக்கு. இது வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற கொஞ்சம் பெரிய கிச்சன் தான். ஒரு ரூம் அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப குட்டியெல்லாம் கிடையாது, பெரிய கிச்சன் தான். அதுலேயும் பாருங்கள், கீழெல்லாம் கூட நிறைய செல்ஃப் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிங்க்கு பார்க்குறோம். அதுக்கு பக்கத்துலேயே 3 அடுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ரேக் இருக்குல்ல, இது வந்து ஒரு 700 ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில் வாங்கினது. இந்த 3யுமே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். கீழே எல்லாமே பாத்திரம் கழுவி போடுறதுக்காக வச்சுருக்கிறேன். மற்ற டைமில் அது ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ பாத்திரம் கழுவுற டைம்லலாம் பாத்திரம் கழுவி இதில் தான் போட்டிருப்பேன். ஸோ அப்படியே அங்கே வந்து தண்ணி வடிஞ்சிரும். அடுத்ததான் இதுக்கு மேலே இருக்கிற இந்த இதில் வந்து பிளேட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். ஸோ எல்லா பிளேட்டுமே இதில் தான் இருக்கும். பிளேட்டு, கப்பு, அப்புறம் கரண்டி அதெல்லாம் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறதுல வந்து வெங்காயம் போட்டு வச்சுருக்கிறேன். வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு பேப்பர் போட்டு அதுக்கு மேலே போட்டு வச்சுருக்கிறேன். இந்த கிச்சனில் வந்து 3 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஸோ 3மே ஓப்பனில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய காற்று வரணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து நம்ம கேஸ் ஸ்டவ் தான் பார்க்குறோம். இது வந்து கிழக்கு பார்த்து வச்சுருக்குறோம். ஸோ சமைக்கும்போது கிழக்கு பார்த்து சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லை, ஜன்னல் பக்கத்தில் நம்ம கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கிறதுனால புகையெல்லாம் அப்படியே வெளியே போயிடும். அது பக்கத்துலேயே ஒரு ஜாரில் தண்ணி வச்சுருக்கிறேன், சமையலுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக. அதுக்கு பக்கத்துலேயே வந்து சின்ன பாக்ஸ் போட்டு அதில் வந்து உப்பு, புளி, எண்ணெய், சின்ன ஸ்பூன், அதுக்கப்புறம் கரண்டி, கத்தி, அந்த இதெல்லாம் இருக்கும். பக்கத்துலேயே மிக்ஸி வச்சுருக்கிறேன். அப்படியே காய்கறி கட் பண்ணுற அந்த போர்டும் வச்சுருக்கிறேன். அது பக்கத்தில் தான் சுவிட்ச் போர்டு இருக்குது, அதனால் உடனே மிக்ஸி வந்து போட்டுக்கலாம். இந்த பக்கத்தில் ஒரு பெரிய பானையில், அதாவது பெரிய குடத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இந்த ஏரியா இப்படி தான் இருக்குது. எல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு கவுண்டர் டாப் இது. இந்த பக்கம் வந்து எப்போவுமே இந்த மாதிரி பிளைனாக தான் இருக்கும். எதுவும் அதில் வைக்கிறது இல்லை. ரொம்ப நிறைய சமைக்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த பக்கம் பாத்திரம் வரும். இந்த இடத்துல வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா சாதம், குழம்பு, கூட்டு எல்லாம் அதில் வைப்பேன். கேஸ் ஸ்டவுக்கு இந்த பக்கத்தில் வந்து காய்கறி கட் பண்ணுறதுக்கு, அப்புறம் சப்பாத்தி மாவு பிசைறது, அதுக்கெல்லாம் இந்த இடத்த யூஸ் பண்ணிப்பேன். அடுத்து இந்த ரேக்கு, இதில் வந்து மேலே வந்து வெங்காயம் இருக்குது, அடுத்து வந்து பிளேட்ஸ் இருக்குது, கீழே வந்து பாத்திரம் கழுவி போடுறது. ஸோ இங்கே வந்து சிங்க்கு, இவ்வளோ தான். இங்கே வந்து நிறைய சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒன்று இருக்குது, அதுக்கு அடுத்தபடியாக ஒன்று இருக்கும். இங்கே மிக்ஸி இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு சுவிட்ச் போர்டு இருக்கும். அடுத்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக இன்னொரு பக்கமும் சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனில் வந்து 4 சுவிட்ச் போர்டு இருக்குது. நமக்கு மிக்ஸி, கிரைண்டர்லாம் எங்கே வேணால் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலேயும் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. நான் வந்து எல்லாமே ஃப்ரீயாக தான் விட்டுருக்கேன், அதில் வைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ எப்போவும் அது வந்து ஃப்ரீயாகவே தான் இருக்குது. அடுத்ததான் இதில் தான் ஒரு பெரிய செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் மளிகை ஜாமான் எல்லாமே வச்சுருக்கிறேன். மேலே இருக்கிறது எல்லாமே கேரியர், டிஃபன் பாக்ஸ், அப்புறம் 2-3 எக்ஸ்ட்ரா பானைகள், அப்புறம் பெரிய பெரிய பிளேட்ஸ், இந்த தாம்பூல தட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த தட்டு. இதெல்லாம் அதிகம் தேவைப்படாது. எப்போவாவது ஃபங்க்ஷன் டைமில் தான் அந்த தாம்பூல தட்டெல்லாம் எடுக்கிறது. ஸோ அதிகம் எடுக்காததெல்லாம் மேலே இருக்குது. அதுக்கு அடுத்து இருக்கிறதெல்லாம் மாவு, கோதுமை மாவு. இப்போ வந்து இந்த கப சுப குடிநீர் குடிக்கிறதுக்காக அது வாங்கி வச்சுருக்குறோம். அப்புறம் இன்னும் பருப்பு, காஞ்ச மிளகா, இதெல்லாம் இருக்குது. அதிலே ஃப்ளாஸ்க் இருக்குது, அப்புறம் எக்ஸ்ட்ரா கப் இருக்குது. திடீர்னு நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னா டீ கொடுக்கறதுக்கு அதை எடுத்துக்கலாம். அடுத்ததான் மளிகை ஜாமான் தான். இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், நிறைய வாங்குறது இல்லை. ஸோ ஒரு மாதத்துக்கு தேவையானது மட்டும்தான் வாங்கி வச்சுருப்போம். அப்படியே 5 பெட்டி. இது வந்து மசாலா பாக்ஸு. ஸோ எல்லா மசாலாவும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதாவது மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அதில் இருக்கும். இந்த 2ஐயும் எடுத்துட்டா எனக்கு வேலை வந்து முடிஞ்சிடும். அந்த 5 பெட்டியும் மசாலா பாக்ஸையும் எடுத்தாலுமே சமையல் வந்து நம்ம முடிச்சிடலாம். அதுக்கு கீழே கொஞ்சம் செராமிக் பவுல்ஸு, பிளேட்ஸ் அதெல்லாம் இருக்குது. இதில் இருக்கிறது எல்லாமே அரிசி. ஸோ இந்த 4 பெரிய பாத்திரமுமே அதிகப்படியான பொருட்கள், தேவைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இந்த 4 பாத்திரத்தில் தான் இருக்கும். ஒரு இதில் நிறைய அரிசி இருக்கும், ஒரு இதில் வந்து எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ மேலே இருக்கிற அந்த டப்பாவில் தீரும்போது கீழேருந்து எடுத்து வச்சுக்கலாம். கீழே அடியில் இருக்கக்கூடிய செல்ஃபில் வந்து இந்த பானையில் தண்ணி இருக்குது. அடுத்து இந்த பச்சை கலர் பக்கெட்டில் என்ன போட்டிருக்கிறேன் அப்படின்னா, எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்கும். இது வந்து வீட்டுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னா இது கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதுதான் இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம ட்ரே இருக்குது, அப்புறம் நிறைய பிளேட்ஸு அதெல்லாம் இருக்கும். ஸோ வீட்டுக்கு யாராவது எக்ஸ்ட்ரா வரும்போது நம்ம தேட தேவையில்லை, உடனே இதுலேருந்து எடுத்துக்கலாம். அப்புறம் அதெல்லாம் முடிஞ்சு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப வாஷ் பண்ணி இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி மற்ற டைமில் இது யூஸ் பண்ணுறது கிடையாது.
இதனால் பாத்திரத்தை தேட தேவையில்லை. ஸோ எக்ஸ்ட்ராவே ஏதாவது வேணும் அப்படின்னா இதுலேருந்து எடுத்துக்கலாம். எல்லாமே இருக்குது, கரண்டி, கப்பு, பிளேட்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்கும். இந்த செல்ஃபில் வந்து எல்லாமே கடப்பக்கல் போட்டிருக்காங்க. ஆனால் அடியில் இருக்கிற இந்த இதில் மட்டும் சிமெண்ட்டு மட்டும் போட்டு அதை வந்து பெயிண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இதனால் ஒரு என்ன பிரச்சனை அப்படின்னா கீழே எல்லாம் நல்லா வந்து கரை பிடிக்கும். ஸோ எதுவுமே வைக்கிறோம் அப்படின்னா உடனே அழுக்கு பிடிக்குது. இதுலேயும் டைல்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். இது இப்படி பெயிண்ட் அடித்து விட்டதுனால சீக்கிரமாக அழுக்கு பிடிக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு கிச்சன் கட்டுறீங்க அப்படின்னா ஸோ கீழே இருக்கிற அந்த அடியில் இருக்கிற செல்ஃப்லேயும் கண்டிப்பாக வந்து டைல்ஸ் போட்டுக்கோங்க. இப்படி ஒரு பெரிய செல்ஃப் இருக்கிறது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே அந்த ஒரு இடத்துல நம்ம வச்சுக்கலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கிச்சனில் இந்த நிறைய செல்ஃப் இருக்கிற இந்த இடம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி, இந்த பக்கத்தில் நான் தேங்காய் திருவுறதுக்கான இந்த இது வச்சுருக்கிறேன், கம்பி அதிலே மாட்டி வச்சுருக்கிறேன். ஸோ தேங்காய் வந்து இதிலே வந்து நம்ம ஈஸியாக திருவிக்கலாம். அப்புறம் இந்த கவுண்டர் டாப்புக்கு கீழே இருக்கிற செல்ஃப்லாம் பார்க்கலாம். இந்த செல்ஃபில் எல்லாமே டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம், இதெல்லாம் நான் தினந்தோறும் எடுக்கக்கூடிய பாத்திரம். ஸோ அதெல்லாம் இதில் வச்சுருக்கிறேன், சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. இதுக்கு கீழேயும் ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இதுவும் அப்படி தான், வெறுமனே பெயிண்ட் அடித்து விட்டதுனால ரொம்ப அழுக்கு பிடிக்குது. இதில் வந்து நம்ம பேப்பர் போட்டு அதுக்கு மேலே ஏதாவது திங்ஸ் வைக்கலாம், அப்போ அழுக்கு பிடிக்காது அப்படின்னு. ஆனால் பேப்பர் போட்டால் கூட மேலேருந்து ஏதாவது தண்ணியெல்லாம் கீழே கொட்டுச்சு அப்படின்னா உடனடியாக அந்த பேப்பர்லாம் நனைஞ்சி மறுபடியும் கரை பிடிக்குது. ஸோ அதனால் அந்த கீழ் செல்ஃபை வந்து நான் யூஸ் பண்ணாமல் இருக்கேன். நீங்கள் வீடு கட்டும்போது கண்டிப்பாக அதுலேயும் டைல்ஸ் போட்டுருங்க, அப்போ பார்க்க நீட்டாக இருக்கும். ஆனால் இப்போ கடையில் வந்து நிறைய பிளாஸ்டிக் ஷீட்ஸ் கலர் கலராக கிடைக்குது, அதெல்லாம் கூட நம்ம வாங்கி போட்டுட்டு அதுக்கு மேலே ஏதாவது திங்ஸ் வந்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து சிலிண்டர் இருக்குது. இந்த பக்கத்தில் இட்லி விற்கிறதுக்கான இட்லி பாத்திரம், புட்டை விற்கிறது, அப்புறம் ஹாட் பாக்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் மண் பாத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அலுமினிய பாத்திரம் இருக்குது. இது வந்து காய்கறி பழம்லாம் கழுவுறதுக்காக. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மண் பாத்திரமும் அலுமினிய பாத்திரமும் இங்கே இருக்கும். பக்கத்துலேயே வந்து அருவாமனை இருக்குது, தேங்காய் உடைக்கிற கம்பியும் இருக்குது. கிச்சனில் வந்து நமக்கு மேட் வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ அதனால் நான் ஸ்டவ்வுக்கு கீழே ஒரு மேட் போட்டிருக்கிறேன், அப்புறம் சிங்க் ஏரியாவில் ஒரு மேட் போட்டிருக்கிறேன். இதுதான் ஓவரால் கிச்சன். தேவையான பொருட்கள் மட்டும் இருக்கும். இதில் இன்னொரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இந்த கவுண்டர் டாப்பில் விளிம்பு வந்து கெட்டி விட்டுருங்க. விளிம்பு கெட்டாமல் இப்படி ப்ளைனாக விட்டுருக்கிறதுனால ஏதாவது தண்ணி இல்லை டீ எல்லாம் ஆற்றும் போது டக்குன்னு உடனடியாக வலிஞ்சி கீழே வந்துடுது. இதில் சின்ன லாக் மாதிரி அதாவது திண்டு மாதிரி கெட்டி விட்டுருந்தோம் அப்படின்னா அங்கே தண்ணி வந்து வெளியே நமக்கு கீழே வந்து சிந்தாது, நல்லா கழுவி விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் கிச்சன் கட்டும்போது அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. இது வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஃப்ரிட்ஜ் ஹாலில் வச்சுருக்கிறேன். ஸோ இதுதான் ஃபுல் கிச்சன். ரொம்ப பெரிய ரூம் மாதிரி இருக்குல்ல, நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும், காற்றும் நல்லா வரும். ஆனால் இது மாடியில் இருக்கிறதுனால கொஞ்சம் காற்று கம்மி தான், அதனால தான் 3 ஜன்னலையும் திறந்து போட்டிருக்கிறேன். இந்த கிச்சன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.